நம்மிடம் இருக்கிறது நிலையானதா, நிலையற்றதா? இந்த உலகம் சேர்த்து வை என்று சொல்கிறது, தேவன் விட்டுக்கொடு என்று சொல்கிறார். நாம் நம்பும் பல உறவுகள் காலத்தோடு மாறிவிடுகின்றன. சூழ்நிலை மாறும்போது மனிதர்களின் மனமும் மாறிவிடுகிறது. அப்போது யாரை நம்புவது என்ற கேள்வி மனதில் எழுகிறது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல. இதை உணர்ந்தவர் மிஷனரி ஜிம் எலியட். அவர் கூறிய சிறப்பான வரிகள், தக்க வைத்துக் கொள்ள முடியாத ஒன்றை தந்து இழக்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை பெறுகிறவன் ஒருபோதும் முட்டாள் அல்ல. அழிந்து போகும் நேரம், வசதி, பொருள் போன்றவற்றை தேவனுக்காக அர்ப்பணித்தால் யாராலும் பறிக்க முடியாத பரலோக சந்தோஷமும் நித்திய ஜீவனும் நமக்கு கிடைக்கும். அதுவே உண்மையான புத்திசாலித்தனம். For daily thoughts, subscribe and stay connected.